வணக்கம். இன்னைக்கு இந்த மிக்ஸி ஜாரில் உள்ள பிளேடை எப்படி கழட்டி ஷார்பன் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். அதுபோல் இந்த நைஃப் எப்படி ஷார்பன் பண்ணுறதையும் பார்க்கலாம். இதுக்கு என்ன டூல்ஸ் என்ன வேணும் அப்படின்னா, ஒரு கட்டிங் பிளேயர் இருந்தால் போதும். இப்போ என்கிட்ட கட்டிங் பிளேயர் இல்லை, இதுதான் இருக்குது, அதனால் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இருக்கணுன்றது அவசியம் இல்லை. அப்புறம் ஒரு ஃபைல், நீங்கள் ஏதாவது ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பில் போய் இந்த மாதிரி ஒரு ஃபைல் வேணும், ஹார்ட்வேர் ஷாப்பில் போனீங்கனாலே அவங்க சொல்லுவாங்க, ஃபைல்லாம் அவங்களுக்கு புரியும். ஒரு இந்தியாவில் வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கெலாம் இது கிடைக்கும். நீங்கள் அது ஒன்று வாங்கிக்கோங்க. ரவுண்டாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், ரவுண்டாக இல்லை வேறு எனி ரெக்டாங்கிள் அப்புறம் ஃப்ளாட் அது மாதிரி எது இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த பிளேடை எப்படி கழட்டுறது அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு இந்த இதில் பார்ப்போம். இந்த பாருங்கள், இதை சாதாரணமாக நீங்கள் கழட்டினீங்கன்னா வராது. அதுக்கு என்ன பண்ணணும், இந்த இதை வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். ஓகே, இப்படி பிடிச்சிட்டு பின்னாடி உள்ள பக்கம் இந்த வாஷர், இந்த இது இருக்குல்ல, இந்த ரப்பர் வாஷர், இதை வந்து நீங்கள் இதை கழட்டணும். இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்க வேண்டியதில்லை. இப்போது இதை கழட்டணும். இதை வந்து எந்த டைரக்ஷனில் சுற்றணும்னா என்னோடய டைரக்ஷனில் இதை. ஓகே, இப்போ இப்படி சுற்றுறப்பங்க. ஓகே, இப்போ லூஸ் ஆயிடுச்சு. ஓகே, இப்போது நீங்கள் ஃபுல்லாக இப்போ இந்த பிளேடு தனியாக கழண்டு வந்துருச்சு. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இது வந்து ரொம்ப வருஷமாகவே அப்படி இருக்கிறதுனால இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்றது. ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு ஷார்பன் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி இதை மாட்டிக்கலாம். இதை எப்படி ஷார்பன் பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபைல், ஆக்சுவலாக சொன்ன மாதிரி ரவுண்ட் ஃபைலாக இருந்தால் நல்லது, இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஓகே, இப்போ இந்த பிளேடினுடைய ஆங்கிள் இதில் பாருங்கள், ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு இதில் தெரியும். கரெக்டாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த பிளேடை இதை எடுத்துட்டு ஓகே, இது ஒன்று முடிஞ்சிச்சு. இப்போது இந்த பக்கம் இதில் இந்த சைடில் இருக்குது. நீங்கள் புதுசாலாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அதில் ஏற்கனவே இருக்கிற ஆங்கிளை அதே மாதிரி வச்சு நீங்கள் அது மாதிரி இந்த பக்கத்துலேயும் ஓகே. இதில் என்னோடய பிளேடு வந்து ஓரளவுக்கு நல்ல ஷார்ப்பனாக தான் இருக்குது. நான் ரொம்ப பண்ண வேண்டியதில்லை, இருந்தாலும் எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்கிறதுக்காக வைக்கிறேன். ஓகே, ஓகே, இப்போ 4வது. ஓகே, இது ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ரைட்டாக கழுவுறதுக்கு பதிலாக நான் ஃபைல் பண்ணிட்டேன். இந்த அழுக்கெல்லாம் வெளியில் போயிடுச்சு. இப்போது ஒரு டிஷ்யூவாலேயோ இல்லைன்னா ஒரு வெட் கிளாத்லேயோ இதை நீங்கள் நல்லா கழுவியாச்சு, தொடச்சாச்சு. இப்போ அதே மாதிரி இது உள்ளேயும் இதை நீங்கள் ஒரு சோப் போட்டு நீங்கள் அப்புறமா கழுவிக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் நான் இதை எடுத்துருக்கிறேன். ஓகே, இப்போது இது ஷார்ப்பன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்லா ஷார்ப்பனாக இருக்குது. ஒரு சைடு பண்ணால் போதும். இப்போ நம்ம இதை திருப்பி மாட்டுறோம். இதில் வந்து இதில் ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்குதா, அதே மாதிரி அதில் உள்ள பார்ட் இருக்குது. இந்த ரெண்டும் இதிலோட மேட்ச் ஆகும். ஓகே, இப்போ மேட்ச் ஆகிட்டு
இப்போ இதை வந்து இந்த பக்கத்தில் நீங்கள் டைட் பண்ணணும். இப்படி டைட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு கையில் டைட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கையில் டைட் பண்ணதுக்கப்புறம் எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி வச்சு இப்போ இந்த பக்கத்தில் லூஸ் பண்ணோம். இப்போ இப்படி டைட் பண்ணோம். ஓகே, இப்போ இது ஷார்ப் ஆயாச்சு. நம்ம கழுவுனா போதும். ஓகே, இப்போ சாதாரணமாக என்ன பண்ணுவோம், இது கொஞ்சம் கஷ்டம் கழட்டுறதுக்கு. இதை ஏன்னா இதுதான் வந்து நம்ம வீட்டுங்களில் அடிக்கடி யூஸ் பண்ணுறது. இது எப்படின்றத சொல்கிறேன். ஓகே, இதான் அதே மாதிரி தான். இந்த உள்ள நட்டை இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை ஓகே, இது வந்து கொஞ்சம் ரஸ்டியாக இருந்தது, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, இப்போ இதை கொஞ்சம் கேர்ஃபுல். ஓகே, ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் தனியாக கழட்டி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே ஒரு சின்ன ஸ்ப்ரிங் இருக்கும். அப்புறம் ஒரு வாஷர் இருக்கும். ஓகே, இன்னொன்று வாஷர் வரல. ஓகே, இப்போ என்ன பண்ணணும், இந்த இருக்குல்ல, இதை வந்து லைட்டாக இப்படி ஒரு தட்டுனீங்கன்னா ஓகே, இது இப்போ உள்ளே போயிடுச்சு. இப்போ உள்ளே போயிடுச்சுன்னா ஓகே, இது கீழே உள்ள வாஷர். இந்த மூணும் கீழ்பாட்டில் உள்ளது. ஓகே, இப்போ மேலே உள்ளதை கழட்டணும். இந்த இப்போ லூஸ் பண்ணதுனால இந்த மாதிரி இதை இப்படி தள்ளினீங்கன்னா இது மேலே வந்துடும். ஓகே, இதை தனியாக கழட்டிக்கோங்க. ஓகே, இப்போ இது வந்துருச்சு. இதில் வந்து வாஷர்லாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பண்ணணும்னா கேர்ஃபுல்லாக இது எந்த சைடில் உள்ளது எடுத்தீங்களோ அது அந்த சைட்லேயே இருக்கட்டும். கீழே உள்ளது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். ஓகே, இப்போ இந்த இதிலலாம் எவ்வளோ மாட்டியிருக்குன்ட்டு. ஓகே, இதெல்லாம் நீங்கள் முதல்ல கழட்டிக்கோங்க. நல்லா கழுவிட்டு, இதெல்லாம் பொதுவாக நம்ம கழட்டி மாட்ட மாட்டோம். ஒன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் அது லைஃப் லாங் அப்படி தான் ஓடும். ஓகே, இப்போ கழுவிக்கோங்க. பட் இப்போ நான் இதை எப்படி ஷார்பன் பண்ணுறது இந்த பாருங்கள். இதனுடைய ஷேப் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது, ஆனால் மெத்தட் எல்லாம் ஒன்று தான். பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு சின்ன ஆங்கிள் இருக்குது. அந்த ஆங்கிளை நீங்கள் ஜஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும். ஓகே, இப்போ நான் அந்த ஃப்ளாட் சைடு பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடு ஓகே, இப்போ பாருங்கள் நல்லா ஷார்ப் ஆயிடுச்சு. இது ஏற்கனவே கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்ததுனால நான் ரொம்ப பண்ண வேண்டியதில்லை. பட் உங்களுக்கு கொஞ்சம் பிளெண்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் அதிகமாக பண்ண வேண்டியது இருக்கும். அவசரம் இல்லை, மெதுவாக பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த ஃப்ளாட்டில் முடிஞ்சிருச்சு. இப்போ சைடில் ஓகே, இப்போ இதுவும் நல்லா ஷார்ப் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை நல்லா கழுவிட்டு கேர்ஃபுல்லாக திருப்பி இதை மாட்டிடுவோம். நான் இப்போ மாட்டுறேன், அப்புறமா நான் பார்த்துக்கிறேன் கழுவுறதை பற்றி. ஓகே, இப்போ திருப்பி இதில் ஒரு வாஷர் இருந்திருக்கு. இதை அப்படி போட்டுடலாம். போட்டு கேர்ஃபுல்லாக அந்த இதில் இப்படி விடுங்க. விட்டுட்டு இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் ரஸ்டி ஆகிருக்கு. நீங்கள் இதில் கொஞ்சம் இதை ஒரு எண்ணெய் ஏதாவது வீட்டு குக்கிங் ஆயிலோ இல்லை ஏதாவது இதில் போட்டுக்கலாம், ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக. ஃபர்தராக இந்த மாதிரி ரஸ்ட் ஆகி வெளியே உடையாமல் இருக்கிறதுக்காக. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு அதை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இப்போ இதை எப்படி மாட்டுறதுன்றதை சொல்கிறேன்.
இந்த ஃபஸ்ட்டு இதில் உள்ள பார்ட்டு, அடுத்தால என்ன எடுத்தோம், இதில் உள்ள ஸ்ப்ரிங்கு, இப்போ இது. ஓகே, இப்போ என்ன பண்ணணும், மெதுவாக கேர்ஃபுல்லாக இப்படியே வச்சுக்கோங்க, ஏன்னா ஸ்ப்ரிங்கு வெளியில் வந்துடாமல். ஓகே, சேம். இப்போ டைட் பண்ணுறதுக்கு இந்த டைரக்ஷனில் சுற்றுறோம். நான் இப்போ லைட்டாக பிடிச்சிருக்கேன். இப்போ டைட் ஆகிட்டுருக்கு, டைட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ ஃபுல் டைட் பண்ணணும். அதே மாதிரி தான் இப்படி பிடிச்சிட்டு இதை. ஓகே, இப்போ ஜார் உடைய பிளேடு ஷார்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பருப்போ இல்லை ஏதாவது வெங்காயமோ இதை போட்டு ஒரு அடியை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொருள் சாப்பிட்ற பொருட்கள் எதையும் மிக்சிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதை எப்படி ஷார்பன் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இது வரும், ஒரு வருஷத்துக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஓகே, அடுத்தது இப்போ நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற கத்தி. நம்ம நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த கத்தி பிளெண்டாக இருக்கும், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கட் பண்ணுவோம். அதுக்கு இதை எப்படி ஷார்பன் பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு ஷார்ப்பாக தான் இருக்குது. ஏன்னா நான் அடிக்கடி ஷார்ப் பண்ணுறதுனால வீடுகளில் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்காது. அதுக்கு நீங்கள் இந்த இப்படி எடுத்துகிட்டு இப்படி இங்கே வரைக்கும் தெரியுதா, இப்படியே இங்கே வரைக்கும், அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ஓகே, ஓகே. இப்போ அடுத்த சைடுக்கு நீங்கள் வேறு எதுவும் பண்ண வேண்டாம், இப்படி திருப்பிக்கோங்க. இப்போ இப்படி ஓகே. இப்போ பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு ஷார்ப் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ முடிக்கிறத எப்படி முடிக்கணும் அப்படின்னா, 1 2 3 இப்படி திருப்பிட்டு 1 2 3 இப்படி. இப்போ இந்த பக்கம் 3 பண்ணியிருக்கோம், இந்த பக்கம் 3 இருக்கும். இப்போ 2 2 1 1 அவ்வளோதான். இப்போ இந்த பிளேடு நல்லா ஷார்ப் ஆயிடுச்சு. இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். எப்படி பார்க்குறது, என்கிட்ட சாப்பிங் போர்டு வச்சுருக்கிறேன். இந்த ஆனியனை கட் பண்ணி பார்ப்போம், இது எவ்வளோ தூரத்துக்கு ஷார்ப்பாக இருக்குது அப்படின்றது. ஓகே, இந்த ஆனியன் கட் பண்ணுறது எப்படின்றதையும் இதில் சொல்கிறேன். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கம் கட் பண்ணுவோம், திருப்பி இந்த பக்கத்தில் கட் பண்ணுவோம், உரிச்சிட்டு இப்படி கட் பண்ணுவோம். ஓகே, இதை விட ஒரு ஈஸி மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிடிச்சிருந்துன்னா பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் அது உங்கள் மெத்தட்லேயே பண்ணுங்கள். இப்போ இந்த ஒரு சைடு மட்டும்தான் கட் பண்ணணும், இந்த சைடு அதை அப்படியே விட்டுறணும், இந்த ரூட் இருக்கிற இடத்துல. ஓகே, இப்போ இதை கட் பண்ணுறப்ப என்னாச்சு, நீங்கள் ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும், ஏன்னா இப்படியே குழஞ்சிரும் அப்படி இருந்துச்சுதுன்னா. இது அப்படி இல்லை, இது மெத்தடு வேறு. எப்படி அப்படின்னா, நீங்கள் கட் பண்ணுறப்ப ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, இந்த இருக்கு பாருங்கள், இது வரைக்கும் போகணும். ஓகே, இப்போ எவ்வளோதான் என்ன பண்ணினாலும் இது
அப்படியே இருக்கும் முழு வெங்காயத்தோட. ஓகே, நீங்கள் இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பிடிக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. இன்னும் எவ்வளோ ஃபுல்லாக வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு, ஆனால் இது ஒன்றோட ஒன்று சேர்ந்து தான் இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் இதை எவ்வளோ சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் வந்து எல்லாம் முன்னையும் பின்னையும் போயிட்டு வரும். நீங்கள் கேர்ஃபுல்லாக பிடிச்சி கட் பண்ணணும். இது வந்து இன்னும் ஒரே இதை அந்த எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு தான் இருக்கிறதுனால எவ்வளோ சின்னதாக நீங்கள் கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த லாஸ்ட் பார்ட் வந்துருச்சு. இதை அவ்வளோதான். வெங்காயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட கட் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இதை துறப்பட்டுறோம். முதல்ல கட் பண்ணதுக்கும் ரெண்டாவது கட் பண்ணதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஈஸியாக இருந்தது, இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இது வெங்காயத்தை கட் பண்ணி கொடுக்கறதுக்காக நான் காமிக்கலை, இதை எப்படி ஷார்பன் பண்ணுறதுக்காக காமிச்சது. அதே டைமில் இப்போ இதையும் சேர்ந்து காமிச்சிடுமேன்ட்டு தான். ஓகேங்க. ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.